இது நைட் டின்னர். கோதுமை தோசை. கோதுமை தோசைக்கு வெறும் கோதுமை மாவு அது மட்டும் போட்டு பார்த்தோம்னாக்கா ஒரு கிறிஸ்பியா வராது. இந்த மாதிரி நமக்கு மாவு வாக்கத்துக்கும் வராது. 2 பங்கு கோதுமை மாவு, 1 பங்கு அரிசி மாவு, 1 பங்கு ரவை அதை போட்டு வாத்தோம்னா தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியா இருக்கும். இங்க ரெடியா வாட்டி வச்சிருக்கேன். கோதுமை தோசை பாருங்க, நல்லா கிறிஸ்பியா வந்துருக்கு பாருங்க. கத்திரிக்காய் அதெல்லாம் போட்டு ஒரு கிரேவி மாதிரி பண்ணேன் தொட்டுக்கிறதுக்கு. அப்புறம் கார சட்னி, தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு கார சட்னி, கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு கிரேவி. நல்ல கிறிஸ்பியான சூடான கோதுமை தோசை.